வணக்கம். எங்கள் கடையில் ஒரு சின்னதாக ஒரு லாட்ரி பிஸ்னஸ் இருக்குது. இது வந்து நாளான்னைக்கு 24/1/26 நியூ இயர் பம்பர் ப்ரைஸு 20 கோடி. அப்போது எனக்கு லாட்ரி குரூப் இருக்குது, கடையிலையும் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். எல்லோரும் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஆல் த பெஸ்ட். இந்த லாட்ரி வந்து சிலவங்க வந்து நம்பர் கூட்டிகிட்டு இத்தனை நம்பர் வரணும், கூட்டினா 3 வரணும், 5 வரணும், அப்படி பார்த்து தான் வாங்கினா தான் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு ஏதாவது யார் மூலியமாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணியோ, நம்ம வேலைக்கு போயோ எது மூலமாவது நமக்கு பணம் வரணும் அப்படின்னு இருக்கும். அந்த பணம் லாட்ரி மூலமாக வரணும்னு நமக்கு இருந்ததுன்னா லாட்ரி மூலமாக நமக்கு பணம் வரும், அவ்வளோதான். அதனால் செலக்ட் பண்ணும்போது யாருமே அப்படி ஊட்டி பார்த்துலாம் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சேனல் பிடிச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட் ஆல். தேங்க்யூ.